நான் உங்க சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சன்ல என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, ஒரு நல்ல ஹெல்தியான ஒரு ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். தூதுவளை ரசம். இந்த தூதுவளை இலைங்கிறது நம்ம சாதாரணமா நம்ம தோட்டத்திலேயே அழகா ஒரு பர்பிள் கலர் பூவோட அழகா பூத்திருக்கும். சாதாரணமா முளைச்சிருக்கும். இந்த இலை வந்து நம்ம கோல்டு, காஃப் எல்லாம் இருக்கும்போது நீங்க ரசம் வச்சோ, இல்ல துவையல் செஞ்சோ சாப்பிட்டீங்க. ஒரு எக்ஸலன்ட்டான ரெமெடிங்க. அந்த ரசம் எப்படி செய்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மிளகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், ஒரு 3 தக்காளி, ஒரு 1/2 டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. எல்லாமே சேர்த்துட்டு இப்போ நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கங்க. அதாவது கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கங்க. எல்லாம் கொரகொரப்பா நல்லா அரைச்சு எடுத்த பிறகு ஒரு கடாயில 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கங்க. கடுகு 1/2 டீஸ்பூன் போட்டு தாளிச்சுங்க. ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒரு 3 போட்டு நல்லா தாளிச்சுக்கங்க. இது எல்லாம் வதக்கின பிறகு நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்து வதக்கிக்கலாம். மசாலா கொஞ்சம் வதங்கும் போதே பூண்டு ஒரு 7, 8 பல்லுக்கு நல்லா தட்டி சேர்த்துக்கங்க. பூண்டு வாசனை சேர்க்கும்போது இந்த ரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரசம் வந்து கொஞ்சம் கூட கசக்கவே கசக்காது. யூசுவலாக இந்த இலைய வந்து எல்லாருமே அரைச்சி தான் சேர்ப்பாங்க. அரைச்சி சேர்த்தனா என் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் அப்படியே சேர்க்குறேன். இப்போ நல்லா வதக்கி விட்ட பிறகு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணியும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இலைய உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி இந்த இலை வந்து நிறைய முள்ளோட இருக்கும். நீங்க வந்து அந்த முள்ளெல்லாம் கேர்ஃபுல்லா கட் பண்ணி எடுத்துட்டு, சிசர்ஸ் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு, நீங்க துவையலோ இல்ல ரசத்துல சேர்க்கிறதுனா சேர்த்துக்கலாம். நான் ஆனா ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த இலைய ரசத்துல போட்டு கொதிக்க விட்டுடுவேன். கொதிக்க விட்டுட்டு கடைசியா ரசத்த வந்து பரிமாறுறதுக்கு முன்னாடி அந்த இலையெல்லாம் எடுத்து வடிகட்டி தூர போட்டுருவேன். இப்ப வெறும் ரசத்த மட்டும் பசங்களுக்கு ஃபில்டர் பண்ணி குடுத்துருவேன். அவங்களுக்கும் இது சாதாரண ரசமா நெனச்சு சாப்ட்டுருவாங்க. கோல்டுக்கு ஒரு நல்ல ரெமெடிங்க. என்னோட பையனுக்கு கோல்டு வந்ததுனால, நான் இந்த ரசத்த அவருக்கு செஞ்சு குடுத்துருக்கேன். அவரு கொஞ்சம் கூட கசப்பே ஃபீல் பண்ணாம அழகா சாப்பிட்டுட்டாரு. கோல்டுக்கும் நல்ல ரிலீஃப்ங்க. எனக்கும் இதே ரசத்த நானே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா, எனக்கும் இப்ப கோல்டு வந்துருச்சு. அதனால அவர்கிட்ட இருந்து. நீங்களும் இந்த ரசத்த ட்ரை பண்ணி பாருங்க.